Praise the Lord. Hallelujah. ஆண்டவருடைய வார்த்தை உயிர் உள்ளது. அவருடைய வார்த்தை ஆற்றல் வாய்ந்தது. அவருடைய வார்த்தை செயல்படக்கூடியது. எப்படி உங்களுக்கும் எனக்கும் உயிர் இருக்குதோ அதே மாதிரி ஆண்டவருடைய வார்த்தைக்கும் உயிர் இருக்குது. அவருடைய வார்த்தை செயல்படக்கூடியது. அது சிகிச்சை செய்யக்கூடியது. எப்படி ஒரு டாக்டர், ஒரு மருத்துவர் ஒருத்தவங்களுடைய உடலை சிகிச்சை செய்கிறாரோ அதற்கு அவர் கருவிகள் பயன்படுத்துறார் இல்லையா? அதே மாதிரி ஆண்டவருடைய வார்த்தை அது சிகிச்சை செய்யக்கூடியது. மருத்துவர் பயன்படுத்துகிற கருவிகள் அது உடலை மட்டும்தான் சிகிச்சை செய்யும். ஆனா ஆண்டவருடைய வார்த்தையோ அது உடலையும் நம்முடைய மனசையும் அது சிகிச்சை செய்யக்கூடியது. ஆண்டவருடைய வார்த்தை வல்லமை வாய்ந்தது. இந்த வல்லமை அப்படின்ற வார்த்தையை பார்த்தீங்க அப்படின்னா, வல்லமைனா என்ன? வல்லமை அப்படின்னா அது ஒரு மாற்றத்தை, வல்லமை என்ன செய்யும்? அது ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். அது ஒரு விளைவை ஏற்படுத்தும். வல்லமை இங்கிலீஷ்ல பவர் அப்படின்னு பார்க்குறோம். இந்த உதாரணத்துக்கு இந்த எலக்ட்ரிசிட்டி பவர் அப்படின்னு சொல்றோம் இல்லையா? மின்சாரம். இப்போ ஒரு ரூம்ல ஒரு அறையில இருள் இருக்குது. அந்த இருள் போடணும்னா என்ன செய்யறோம்? அங்க அந்த லைட்டை போட்டோன்னே அந்த வெளிச்சம் என்ன செய்யுது? அங்க இருக்கிற இருள் என்ன ஆகுது? வெளியில போகுது. அப்போ அந்த அந்த வெளிச்சம் எப்படி வருது? அந்த மின்சாரம் என்ன செய்யுது? அந்த வல்லமையை கொடுக்குது. அப்போ வல்லமை என்ன செய்யுது? அங்க ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துது. எப்படி வெளிச்சம் வந்த உடனே அங்க இருக்கிற இருள் வெளியில போகுதோ அதே மாதிரி ஆண்டவருடைய வார்த்தையில வல்லமை இருக்குது. அந்த வார்த்தை நம்முடைய வாழ்க்கையில வரும் பொழுது அந்த வார்த்தை நம்மளுடைய வாழ்க்கையில மாற்றத்தை ஏற்படுத்தும். ஆண்டவருடைய வார்த்தை நேற்றும் இன்றும் என்றும் மாறாதது. இயேசு கிறிஸ்து நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர். யோவான் 1ஆம் அதிகாரம் 1ஆவது வசனத்துல பார்க்கிறோம், ஆதியில் வார்த்தை இருந்தது, வார்த்தை அவரிடம் இருந்தது, அவரே வார்த்தையாக இருந்தார். 14ஆவது வசனத்துல அந்த வார்த்தையே மனு உருவானதுன்னு பார்க்கிறோம். அப்போ அவர் என்றும் மாற மாட்டார். அவர் வாயை திறந்து பேசின வார்த்தையை அவர் எப்பொழுதும் எக்காரணத்து கொண்டு மாற்ற மாட்டார். ஆனா அந்த வார்த்தை நம்முடைய வாழ்க்கையில மாற்றத்தை ஏற்படுத்தும். அந்த வார்த்தையை நான் எப்போ விசுவாசித்து, அந்த வார்த்தையை எப்போ நான் வாய் திறந்து நான் பேசி, அந்த வார்த்தையை எப்போ என்னுடைய வாழ்க்கையில செயல்படுத்துறனோ அப்போ அந்த வார்த்தை என்னுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். அது உங்களுடைய உடல்ல எப்படிப்பட்ட நோயாக இருந்தாலும் சரி, ஒருவேளை டாக்டர் இந்த நோயை சுகப்படுத்த முடியாது, இதுக்கு மருந்தே இல்லைன்னு சொன்னாலும் சரி, அது எப்படிப்பட்ட ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அது எப்படிப்பட்ட ஒரு பலவீனமாக இருந்தாலும் சரி, அந்த நிலைமையை மாற்றுறதுக்கு, அந்த பிரச்சனையை, அந்த நோயை மாற்றுறதுக்கான வல்லமை ஆண்டவருடைய வார்த்தையில இருக்குது. இந்த உலகத்துல, இந்த பிரபஞ்சத்துல எல்லாவற்றையும் பார்க்கும் பொழுது எல்லாவற்றிலும் மேலான வல்லமை, அதிகமான வல்லமை, அந்த வல்லமைக்கு இணையான வல்லமை எதுவுமே கிடையாது. அந்த வல்லமை எங்க இருக்குது? ஆண்டவருடைய வார்த்தையில இருக்குது. அது எப்படிப்பட்ட வல்லமை தெரியுமா? அவர் எப்படி எல்லாவற்றையும் படைத்தார், எப்படி அவர் இந்த பூமியை படைச்சார், எப்படி இந்த உலகத்தை அவர் படைத்தார்? அவர் வார்த்தையினால் அவர் படைத்தார். Praise the Lord. அப்போ அந்த வார்த்தையில என்ன இருக்குது? வல்லமை இருக்குது. அந்த வல்லமை எங்கேயுமே கிடையாது. அதுதான் உயர்ந்த வல்லமை. அப்போ என்னுடைய வாழ்க்கையில என்ன மாதிரி சூழ்நிலையாக இருந்தாலும், என்ன மாதிரி பிரச்சனையாக இருந்தாலும், அவருடைய வார்த்தைய, அந்த வல்லமை எனக்கு கொடுத்திருக்கிறார். ஆனா என்னுடைய வாழ்க்கையில அந்த மாற்றம் வரணும்னா அந்த வார்த்தைய, அந்த வல்லமை நிறைந்து அந்த உயிருள்ள ஆண்டவருடைய வார்த்தையை எடுத்து நான் வாய் திறந்து பேசணும், அதை நான் விசுவாசிக்கணும், அதை என் வாழ்க்கையில நான் செயல்படுத்தணும். அப்படி செயல்படுத்தும் பொழுது அந்த வார்த்தை மாற்றத்தை ஏற்படுத்தும். எப்போ நான் வாயை திறந்து அந்த வார்த்தையை பேசுறனோ
அப்போ அவருடைய வல்லமை அந்த சூழ்நிலையை மாற்றும். அதனால்தான் ஜீவனும் மரணமும் நாவின் வல்லமையில இருக்குன்னு பார்க்கிறோம். நாவின் அதிகாரத்துல இருக்குன்னு பார்க்கிறோம். ஹல்லேலூயா. பிரைஸ் தி லார்ட். நன்றி இயேசுவே. அதுதான் நம்ம சங்கீதம் திருப்பாடல் 33வது அதிகாரம் 6வது வசனத்துல பார்க்கிறோம். எப்படி ஆண்டவர் அவருடைய வார்த்தையினாலையும் அவருடைய ஆவியினாலையும் இந்த உலகத்தையும் சர்வ தேசத்தையும் அவர் படைத்தார்னு பார்க்கிறோம். இங்க 2 விஷயம் பார்க்கிறோம். அவருடைய வார்த்தையினாலையும் அவருடைய ஆவியினாலையும் அவருடைய மூச்சினாலையும் அவருடைய சுவாசத்தினாலையும் 2 விஷயம் பார்க்கிறோம். ஒன்னு வார்த்தை, ஒன்னு அவருடைய சுவாசம். அவருடைய சுவாசம் அப்படின்னா சில பைபிள்ல சில அதிகாரங்கள்ல அவருடைய சுவாசம்னா என்னது? அவருடைய ஆவியை குறிக்குது. அப்போ அவர் எப்படி அவர் படைச்சிருக்கிறாரு? அவருடைய வார்த்தையினாலும் அவர் ஆவியினாலையும். இந்த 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 அவருடைய வார்த்தைக்கும் அவருடைய ஆவிக்கும் என்ன இருக்குது? ஒரு உறவு இருக்குது. அததான் ஆதியாகமம் தொடக்க நூல் 1வது அதிகாரம் 1வது வசனத்துல நம்ம பார்க்கிறோம். எப்படி அவர் இந்த பூமியை படைத்தார். ஆதியில் அவர் வானத்தையும் பூமியையும் படைத்தார். அப்பொழுது அங்க என்ன இருந்தது? இருள் இருந்தது. அங்க பூமி வெறுமையாக இருந்தது. அப்போ அங்கு ஜலத்தின் மீது ஆவியானவர் அசைவாடி கொண்டிருந்தார். அங்க இருள் இருந்ததா? இருந்தது. அங்க வெறுமை இருந்ததா? இருந்தது. உருவமற்று இருந்ததா? இருந்தது. அங்க ஆவியானவர் அங்க ஆவியானவர் அசைவாடி கொண்டிருந்தாரா? அசைவாடி கொண்டிருந்தார். சில அதிகாரங்கள்ல சில டிரான்ஸ்லேஷன்ல அவருடைய பெருமூச்சு அப்படின்னு இருக்கும். தமிழ்ல நம்ம பார்க்கும் பொழுது ஆவியானவர் அசைவாடி கொண்டிருக்கிறான்னு பார்க்கிறோம். ஆனா ஆவியானவர் ஏதாவது படைத்தாரா? ஏதாவது உண்டாக்குனாரா? இல்ல. எப்பொழுது தேவன் கடவுள் வாயை திறந்து ஒளி உண்டாகுக அப்படின்னு அவர் வார்த்தையை பேசினாரோ, அந்த வார்த்தையை அவர் பேசும் பொழுது ஆவியானவர், தேவனுடைய பெருமூச்சு ஆவியானவர் அந்த வார்த்தை எடுத்து அந்த ஒளியை அங்கே உண்டாக்கினார். அப்போ தேவனுடைய வார்த்தையும் அவருடைய ஆவியும் எப்பொழுதும் சேர்ந்துதான் இயங்கும். Praise the Lord. அதே மாதிரிதான் நம்ம எப்படிப்பட்ட பிரச்சனையில இருந்தாலும், எப்படிப்பட்ட சூழ்நிலையில இருந்தாலும், நம்முடைய வாழ்க்கையில என்ன மாதிரி நிலைமைகள்ல இருந்தாலும், நான் எப்பவும் ஆண்டவருடைய வார்த்தையை பெறுகின்றனோ அப்போ அவருடைய வல்லமையை பெறுறேன். நல்லா தெரிஞ்சுக்கோங்க, இந்த வார்த்தையினாலதான் அவர் சகலத்தையும் படைத்தார். அந்த சகலத்தையும் படைக்கிற வல்லமை எதுல இருக்கு? அவருடைய வார்த்தையில இருக்குது. அப்ப அவருடைய வார்த்தையை நான் பெறும் பொழுது அவருடைய ஆவியை நான் பெறுகிறேன். அப்போ அவருடைய வார்த்தையும் அவருடைய ஆவியும் நான் பெறும் பொழுது சகலத்தையும் படைத்த வல்லமையை நான் பெறுகிறேன். Praise the Lord. நம்ம அதை உணராம இருக்கிறோம். அந்த வார்த்தை எப்படிப்பட்ட வார்த்தை? அந்த வார்த்தையினாலதான் எல்லாவற்றையும் படைத்தார். அப்படிப்பட்ட வல்லமையை அந்த வார்த்தை நான் பெறும் பொழுது அந்த வல்லமையை நான் பெறுகின்றேன். அவருடைய ஆவியை நான் பெறுகிறேன். எப்படிப்பட்ட வல்லமையை பெறுகிறேன்? இந்த உலகத்தையே சகலத்தையும் படைத்த வல்லமையை நான் பெறுகிறேன். அப்போ அந்த வார்த்தை, அதனாலதான் அவருடைய வார்த்தையை நான் எடுத்து படிக்கிறது ரொம்ப முக்கியம். அந்த வார்த்தை என்பது ஒரு விதை. அந்த விதையை எடுத்து இருதயத்துல விதைக்கிறது ரொம்ப முக்கியம். அவருடைய வல்லமையை நான் பெறுகிறேன். அந்த வார்த்தையை நான் வாயை திறந்து பேசும் பொழுது, எப்படி ஒரு விதையை ஒரு விவசாயி வைக்கும் பொழுது அதுல இருந்து அவர் அறுவடையை பெறாரோ, அதே மாதிரி நான் அவருடைய வார்த்தையை வாயை திறந்து பேசும் பொழுது நான் அந்த விதையை விதைக்கிறேன். அதற்கான பலனை நான் நிச்சயமாக பெறுவேன். ஹல்லேலூயா. என்னுடைய வாயிலிருந்து வருகின்ற அவருடைய வார்த்தை என்ன செய்யாது? அது எதற்காக அனுப்பப்பட்டிருக்கதோ அந்த காரியத்தை செய்யாமல் அது வெறுமையாக திரும்பாது. இன்னைக்கு
உங்களுடைய சூழ்நிலை என்ன மாதிரியான சூழ்நிலையாக இருந்தாலும் சரி, அது என்ன மாதிரியான பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அது எப்பேற்பட்ட நோயாக இருந்தாலும் சரி, எல்லாவற்றையும் படைத்த அந்த படைப்பின் வல்லமைய தேவன் ஆண்டவர் உங்களுக்கு கொடுத்திருக்கிறார். அந்த வார்த்தை எடுங்க, அந்த சுகம் தருகின்ற வார்த்தை எடுங்க. அந்த வார்த்தை எடுக்கும் பொழுது நீங்க அவருடைய வல்லமையை பெறுறீங்க, அவருடைய ஆவியை பெறுறீங்க. அது எப்படிப்பட்ட சூழ்நிலையாக இருந்தாலும், எப்படி ஆண்டவர் இருளை பார்க்கும்போது ஒளி உண்டாகன்னு சொன்னாரோ, அதே மாதிரி உங்களுடைய வாழ்க்கையில அது என்ன மாதிரியான இருளாக இருந்தாலும் சரி, பிரச்சனையை பார்க்காமல் வாயை திறந்து ஒளி உண்டாக, வாயை திறந்து இயேசு கிறிஸ்து தழும்புல நான் குணமானேன், வாயை திறந்து என்ன பலப்படுத்துகின்ற கிறிஸ்துவினால் அனைத்தையும் செய்ய ஆற்றல் எனக்கு உண்டுன்னு அவருடைய வார்த்தை பேசுங்க. அது வெறும் வார்த்தை இல்ல, அது உயிருள்ள வார்த்தை, அது ஜீவனுள்ள வார்த்தை, அது ஆற்றல் வாய்ந்த வார்த்தை, அது வல்லமை உள்ள வார்த்தை. சகலத்தையும் படைத்த வல்லமை அந்த வார்த்தையில இருக்கு. அந்த வார்த்தையை நான் வாயை திறந்து பேசும் பொழுது என்னுடைய சூழ்நிலைகள் மாறும், என் பிரச்சனைகள் மாறும். Praise the Lord. நன்றி இயேசுவே, நன்றி பரிசுத்த ஆவியானவரே. இந்த உண்மை எங்களுக்கு நீங்க வெளிப்படுத்தினதற்காக நன்றி. உம்முடைய வார்த்தை உயிர் உள்ளது, உம்முடைய வார்த்தை வல்லமை உள்ளது, உம்முடைய வார்த்தையும் உம்முடைய ஆவியும் எப்பொழுதும் சேர்ந்து செயல்படுது. இன்று முதல் என்னுடைய பிரச்சனை என்னவாக இருந்தாலும், எப்படிப்பட்ட நிலைமையாக இருந்தாலும், நான் பிரச்சனையை பேசாம எனக்கு கொடுத்திருக்கிற இந்த வல்லமைய, இந்த வார்த்தைய நான் எப்பொழுதும் வாயை திறந்து பேசுவேன் அப்படின்ற தீர்மானத்தை நான் எடுக்கிறேன். நான் பேசுகின்ற வார்த்தையை ஒரு விதையாக நான் விதைக்கிறேன், அதற்கான அறுவடையை நான் பெற்றுக்கொள்கிறேன். நன்றி இயேசுவே, நன்றி பரிசுத்த ஆவியானவரே. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென்.